நீங்களாம் யாராவது இப்படி காஃபி குடிச்சிருக்கீங்களா? என் பட்டுங்க பாருங்கள், சமுத்தாக குடிச்சிட்டு அழகாக டம்ளர் கூட தூக்கி போட்டுருவாங்க. குடிச்சு முடிக்கிற வரைக்கும் தான் டம்ளர் இங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. டம்ளர் தூக்கி போட்ட நீயே அடி தான் வாங்குவேன் என்கிட்ட. போய் காஃபி குடி போ, ஆடாத. நல்லா இருக்கா பட்டு? பட்டு காஃபி நல்லா இருக்கா? சரிடாமா. நம்ம டாட்டா நம்ம டாட்டா பாய் பாய் டாட்டா. டாட்டா வேணாம், டாட்டா தான் அம்மா. டம்ளர் எடு. காஃபி குடிச்சிட்டியா? டம்ளர் கொடு. இல்லை மயில், தங்கமயில், தங்கமயில் யாரு? எப்படி போய் அங்கே உட்காந்துட்ருக்குது? இது கோவம் வந்துச்சாங்க. டாட்டான்னு சொல்லக்கூடாது, டாட்டா சொன்னால் அவங்களுக்கு கோவம் வந்துடும். டாட்டா அம்மா, டாட்டா பாய். நீ டாட்டா போனால் போடி, எனக்கு காஃபி தான் முக்கியம். பட்டு போய் குடிப்போ. நல்லா இருக்கா? தங்கமயிலுக்கு நல்லா இருக்கு காஃபி. போன போடுங்க வராடி. ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் அடுத்து ஊர் உலகமே பார்க்கட்டும் நீ பண்ணுற அல்ட்ரா சிட்டியை. லைட்டிங் கீழே உள்முட்டு பண்ணியா வாங்குற பாரு அடி என்கிட்ட. ஃபினிஷ்ட். டீ குடிச்சிட்டாங்க, தள்ளி விட்டுட்டாங்க காஃபி. அவ்வளோதான். குடிக்கிற வரைக்கும் தான் அந்த டம்ளர் அவங்கக்கிட்ட இருக்கும். குடிச்சு முடிச்சுட்டு வேணும்னா தள்ளி விட்டுருவாங்க. ஆடாத, ஆளையும் மண்டையும் பாரு. ஏன்னா ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ள